Hare Krishna, Kamala Mataji. Audio and video clear irukka? Clear Mataji. Okay, ma. Thank you. Hare Krishna, ISKCON சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு இன்னைக்கு டே 4க்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சாப்டர் 4 படிக்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். இது ISKCON மங்களூருல இருக்கிற ராதா கிருஷ்ணா கோயில் டெம்பிள் இருக்கிற டெய்டி. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नम पंकजनाभाय नम पंकजमालिने नम पंकजनेत्राय नमस्ते पंकजांगल्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौरभक्तवृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ज्ञानतिमिरन्दस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. हरे कृष्णा டிவோட்டீஸ். இன்னைக்கு ஞான யோகா அறிவின் யோகா படிக்க போகிறோம். அதுக்கு முதல்ல நேத்திக்கு படித்தது சாப்டர் 3யோட ஒரு ரீகேப் கொடுத்துருந்தேன். அது கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதே. நேற்றுக்கு என்ன படித்தோம்? கடமையை செய் பலனை எதிர்பார்க்காது. நெருப்பை புகை மூடுவது போல, கண்ணாடியை தூசு மூடுவது போல, கருவே கர்ப்பப்பை மூடுவது போல உலகத்தை காமம் முடியுது. அதுதான் முக்கியமான மெயின் பாயிண்ட். நேற்றுக்கு படித்தது என்ன? நெருப்பை கண்ணாடி மூடுவது போல, நெருப்பை புகை மூடுவது போல, கண்ணாடியை தூசு மூடுவது போல, கருவை கர்ப்பப்பை மூடுவது போல உலகத்தை காமம் முடியிருக்கிறது. புத்தியை காட்டிலும் உயர்ந்த ஆத்மாவை அறிந்து ஆத்மசக்தியால் அடக்கி காமம் என்ற கொடிய சத்ருவை அழித்திடுவாயாக. ஜட உடல் என்னும் ரதத்தில் பயணியாக ஆத்மாவும் சாரதியாக புத்தியும் ஓட்டும் உபகரணமாக மனமும் குதிரைகளாக புலன்களும் உள்ளன. இவ்வாறு மனம் மற்றும் புலன்களின் சேர்க்கையால் ஆத்மா இன்பத் துன்பத்தை அடைகிறான். ஓகே, இது நேத்திக்கு படித்தோம். இன்னைக்கு சாப்டர் 4 படிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்குறேன். அதுக்கு யாருக்காவது பதில் தெரியுதா பார்க்கலாம். நம்ம இஸ்கான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா? அது எந்த சம்பிரதாயத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறோம்? எந்த பரம்பரை யாருக்காவது தெரியுமா? ஹரே கிருஷ்ணா, மாதாஜிஸ் பிரபுஜிஸ். ஓகே, கௌடிய சம்பிரதாயம். எஸ், மாதவ கௌடிய சம்பிரதாயம் பரம்பரை, அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். கௌடிய சம்பிரதாயம் சொல்ல. அதனால தான் மங்களூரில் நாங்கள் இப்போ ஒரு வாட்டி போயிருந்தோம்ப்போ அப்போ பேர் கழிச்சு மத்வாச்சாரியார் டெம்பிளுக்கு அழைச்சிட்டு போய் எங்களை எல்லாம் காமிச்சிட்டு வந்தார். மாதவா கௌடிய பரம்பரா, அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா அது நிறைய பரம்பராஸ் 4 இருந்தது. 4ல் 2 தான் இப்போ இதுவாக இருக்குது. இது ஒன்று ராமானுஜா பரம்பரா ஒன்று வருது. அதனால் நம்ம ராமானுஜத்தை நம்ம ஃபாலோ பண்ணுறதுல நம்மளுக்கு மாதவ கௌடிய பரம்பரா தான் ஃபாலோ பண்ணுறோம். ஓகே, சாப்டர் 4 உன்னத அறிவு. ஆத்மா கடவுள் இவர்களுக்கு இடையிலான உறவு பற்றி திவ்யமான ஆன்மீக அறிவு ஒருவனை தூய்மைப்படுத்தி முக்தி அளிக்கக்கூடியதாகும். சுயநலமற்ற பக்தி செயலில் பலனே இந்த உன்னத அறிவு. உன்னத அறிவுங்கிறது எப்படி அது கிடைக்கும்? அவளுக்கு 2 பேருக்கு, ஆத்மாவுக்கும் கடவுளுக்கும் இடையில உறவு பற்றி ஆன்மீக அறிவு ஒருவனை தூய்மைப்படுத்துறது, அதுதான் முக்தி அளிக்கக்கூடியதாகும். இந்த மாதிரி சுயநலமற்ற பக்தி செயல் தான் பலனே இந்த உன்னத அறிவு. கீதையின் புராதன வரலாறு யுகந்தோறும் ஜட உலகில் தோன்றுவதன் காரணமும் முக்கியத்துவமும் மற்றும் தன்னை உணர்ந்த குருவை அணுகுவதன் அத்தியாவசிய தேவை ஆகியவற்றின் பகவான் விளக்குகிறார். இந்த சாப்டர்ல இதுதான் பகவான் நமக்கு ஒரு குரு வச்சுக்கணும்னு சொல்லி கொடுக்குறார். இதெல்லாம் யுகந்தோறும் ஜட உலகில் அவர் பகவான் தோன்றியிருக்கார். எப்பப்பெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ அப்பெல்லாம் அவர் தள்ளி தூக்குவார். அவர் நமக்கு இதுபர் ஆகியவற்றை பகவான் விளக்கிறார். பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைத்து நிற்பதற்காக நானே யுகந்தோறும் பிறக்கிறேன் அப்படின்னு சொல்றார். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் சாப்டர் படித்தோம் இல்லையா? அதை ஒரு சென்டென்ஸ்ல சொல்லணும்னா, ராங் திங்கிங் இஸ் த ஒன்லி ப்ராப்ளம் இன் லைஃப். குழப்பம், எது பண்றதுன்னு தெரியாத ஒரு ராங் திங்கிங்ல நின்று இருப்போம். அதுதான் குழப்பத்துக்கு நமக்கு காரணம். 2வது சாப்டர்ல ரைட் நாலேஜ் இன் த அல்டிமேட் சொல்யூஷன் இஸ் த அல்டிமேட் சொல்யூஷன்
டு ஆல் அவர் ப்ராப்ளம்ஸ். எல்லாத்துக்கும் நல்ல புத்தி இருக்கணும், நல்ல அறிவு இருக்கணும். அதுக்கு தான் நிறைய புத்தகங்கள்லாம் படிக்கணும், எல்லாம் தெரிஞ்சு வச்சு நம்ம மைண்டை வந்து ஸ்டெடியாக வச்சுருந்தோம்னு வச்சுக்கோ. ரைட் நாலேஜ் இருந்துச்சுனாக்க நம்மளோட ப்ராப்ளம் எல்லா ப்ராப்ளமும் சால்வ். ஓகே, செல்ஃப்லெஸ் இஸ் த ஒன்லி வே டு ப்ரோக்ரஸ். 3வது சாப்டருக்கு. அதாவது செல்ஃப்லெஸ்னா நமக்கு எப்போதும் நம்மளை பற்றியே நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா. எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்ம கூட இருக்கிற ஃபேமிலியும் நல்லா இருக்கணும், நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கிறவெல்லாம் சுற்றியில் இருக்கிறவெல்லாம் நல்லா இருக்கணும், நம்ம நம்ம இது டிஸ்ட்ரிக்ட் நல்லா இருக்கணும், நம்ம ஸ்டேட் நல்லா இருக்கணும், அப்படி நம்ம கண்ட்ரி நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தரும் திங்க் பண்ணுறது தான் நம்ம 3rd சாப்டரில் முக்கியமானதாக படிச்சிருந்தோம். அது அதனால யார் லீடராக இருக்காளோ அவள் வந்து நம்மளை ஃபாலோ பண்ணுறதுக்கு நமக்கு அவள் தகுதி இருக்கா அப்படிங்கிறது அந்த லீடருக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுதான் நேற்றுக்கு பார்த்தது. இன்னைக்கு படிக்கிறது எவ்ரி ஆக்ட் கேன் பி அன் ஆக்ட் ஆஃப் ப்ரேயர். நம்ம எந்த பண்ணினாலும் அது வந்து பகவானை நினச்சிட்டு ஆக்ட் ஆஃப் அது மாதிரி ஆக்ட் ஆஃப் ப்ரேயரோடு இருக்கணும். அதுதான் இன்னைக்கு படிக்க போகுது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு அறிவின் யோகம் பார்க்கலாம். ஸோ நேற்றுக்கு படித்தது துரத்தல் அல்லது செயல், நிஷ்காம கர்ம யோகா, ஞான யோகா, கர்மகாண்டம், கர்ம யோகா, எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள், அதான் லீடர்னு சொல்லி கொடுத்தேன்னா அதுதான் மிகப்பெரிய எதிரி யார் அப்படிங்கிறது எல்லாம் 5 பாயிண்ட் நேற்றுக்கு முக்கியமானது பார்த்தோம். இன்னைக்கு படிக்க போகிறது கிருஷ்ணரை பற்றி ஆழ்நிலை அறிவு. 1வது ஸ்லோகத்திலேருந்து 10வது ஸ்லோகம் வரைக்கும். கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகவும் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவராகவும் இருக்கிறார். கர்ம யோகா அப்படிங்கிறது 4.60 24 ஸ்லோகம் வரைக்கும் இருக்கு. தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். தியாகங்கள் பண்ணினாக்க நம்மளோட நாலேஜ் வந்து இம்ப்ரூவ் ஆகும், ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும். ஓகே, ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் அது 34 42 வரைக்கும் பார்க்கலாம். ஸோ இந்த புத்தகம் தான் நம்ம வச்சுன்னு படிக்கணும். பகவத்கீதை உண்மை உருவில், பகவத்கீதை ஆஸ் இட் இஸ், அந்த புத்தகம் தான் நம்ம வச்சுன்னு ஃபாலோ பண்ணுறோம். இதில் எத்தனை குதிரைகள் இருக்குது? இதில் 1 2 3 4 5 குதிரைகள் இருக்குது இல்லையா, 5 புலன்களை குறிக்கிறது. சில சமயத்தில் பகவத்கீதா புஸ்தகத்துக்குள்ளே போய் பார்த்தேன்னா 4 குதிரை தான் போட்டிருக்கோம். யாருக்காவது தெரியுமா ஏன் 4 குதிரை இருக்குதுன்னு? 5 குதிரை சில இடத்துல இருக்குது, சில இடத்துல 4 குதிரை இருக்குதுன்னு ஒருத்தர் கேட்டால் அதுக்கு ஆன்சர் போன வாட்டி சொல்லி கொடுத்தேன் போன பேட்சில். இந்த பேட்சில் யாருக்காவது தெரியுமா அது என்னன்னு? ஏன் சில இடத்துல 4 குதிரைகள் இருக்கு? எஸ், சங்கரி மாதாஜி, கமலாஜி. 4 குதிரைகள் 4 வேதத்தை குறிக்கிறது. ஓகே, ஆமா, அந்த 4 வேதங்களே குறிக்கிறது. அதனால்தான் சில இடத்துல 4 குதிரைகள் இருந்ததுன்னா வேதங்களை குறிக்கிறது, 5 குதிரை இருந்ததுன்னா 5 புலன்களை குறிக்கிறது. ஓகே, இது வந்து 4.1. கமலா மாதாஜி 4.1 படிக்கும். எஸ் மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச இமம் விவஸ்வதே யோகம் प्रोक्तवान् अहम् अव्ययम् विवस्वान् मनवे प्राह मनुरिक्ष्वाकवे ब्रवीत्. முதல்ல அதுக்கு வந்து ஒவ்வொரு வேர்டுக்கும் மீனிங் சொல்லிடுறேன். ஸ்ரீ பகவான் உவாச்சன்னா சொல்றார். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இமம்னா இதை, விவஸ்வதே சூரிய தேவனுக்கு, யோகம் பரமனுடன் ஒருவனது உறவு பற்றிய விஞ்ஞானம், புரோக்த்வான் உபதேசித்தேன், அகம் நான், அவ்யயம் அழிவற்ற, விவஸ்வான்னா சூரிய தேவனின் பெயர், மனவே மனித குலத்தின் தந்தைக்கு வைவஸ்வத என்னும் பெயர் கொண்டவர், பிராகன கூறினார், மனித குலத்தின் தந்தை, இஷ்வாகு மன்னனுக்கு அப்ரவீத் கூறினார். ஓகே, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறினார். அழிவற்ற புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் யாருன்னா ஸ்ரீ கிருஷ்ணர் தான். அவர் என்ன சொல்றார்? அழிவற்ற இந்த யோக விஞ்ஞானத்தை நான் சூரிய தேவனான விவாஸ்வனுக்கு உபதேசித்தேன். நல்லா கவனிச்சுட்டே வாங்கும், கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. குவிஸ்ல வந்து இந்த கொஸ்டின் கேட்டா என்ன சொல்றதுன்னு தெரியாது, அப்புறமா இருக்கக்கூடாது. என்ன முதல்ல அவர் யாருக்கு சொல்லி தந்தது? இந்த விஞ்ஞானத்தை சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தார். பகவத்கீதை முதலாக யாருக்கு உபதேசிக்கப்பட்டதுன்னு ஒரு கேள்வி இருந்ததுன்னா அதுக்கு வந்து சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தேன். விவஸ்வான் மனித குல சந்தியான மனுவுக்கும்
மனு ஈஸ்வாகு மன்னனுக்கும் இதனை முறையாக உபதேசித்தனர். ஓகே, ஸோ இந்த ஸ்லோகத்துல ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். விவஸ்வானுக்கு சூரிய பகவான் சூரிய தேவனான விவஸ்வானுக்கு முதல்ல சொன்னார் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றார். பகவான் வாட்ச். ஓகே, பகவத் உன்னதமான இந்த விஞ்ஞானம் சீடர்களின் தொடர் மூலம் பெறப்பட்டு அவ்வாறே புனிதமான மன்னர்களால் உணரப்பட்டது. வரிசையா மன்னர்களால் தான் அது உணரப்பட்டு வந்தது. ஆனால் காலப்போக்கில் அந்த தொடர் விட்டு போகவே இந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டது போல தோன்றுகிறது. இது இந்த தொடரா வர்றதுங்கிறது நின்று போயிடுது அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா திரேதா யுகத்தில் ஆரம்பத்தில் பகவானோட உறவு பற்றி இந்த விஞ்ஞானம் திரேதா யுகத்துல ஸ்டார்ட் ஆச்சு. இது இந்த விஞ்ஞானம் விவஸ்வானால் மனுவிற்கு வழங்கப்பட்டது. மனித குலத்திற்கு தந்தையான மனு தனது மகனும் பூலோகத்தின் மன்னனும் ஸ்ரீராமர் அவதரித்த ரகுவம்சத்தின் முன்னோடியுமான மன்னன் இஷ்வாகுவிற்கு இதனை அளித்தார். எனவே மனித சமுதாயத்தில் இஷ்வாகுவின் காலத்திலிருந்தே பகவத்கீதை இருந்து வந்துள்ளதுங்கிறது அண்டர்ஸ்டாண்ட். ஸோ இதுல யாரு பகவத்கீதையை முதல்ல யாருக்கு உபதேசித்தார்? சூரிய தேவனான விவஸ்வானுக்கு உபதேசித்தார். அது புரிஞ்சுக்கணும். இதை யாரால பெற முடியும்? ஒரு பக்தனால தான் இந்த அறிவுரையை அவர் சொல்லிக் கொடுக்கறத புரிஞ்சுக்க முடியும். பக்தன், அந்த பக்தன் இந்த இடத்துல நம்ம பகவத்கீதையில் யார் இருக்கா? அர்ஜுனன் இருக்கான். யாரிடம் பெருத்துக்கிறார்? அவருடைய டியரஸ்ட் ஃப்ரெண்டு, நண்பன் கிருஷ்ணர் தான் வாங்கிக்கிறார். அது தகுந்த வினாக்கள் கேட்டு அதை எப்படி அந்த அறிவை வாங்கிக்கிறார்? தகுந்த வினாக்கள் போட்டு தான் அதை வாங்குறார். எதுக்காக அதை வாங்குறாரு? அதை அவருக்கு அர்ஜுனனுக்கு எல்லாம் தெரியும். அவருக்கு பின்னாடி வர சந்ததியினருக்கு அதை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி கேள்வி மேல கேள்வி கேட்டு அவர்கிட்ட இருந்து பாயிண்ட்ஸ் எல்லாம் வர வச்சு நமக்காக இந்த புஸ்தகம் பகவத்கீதை வந்துச்சு. ஓகே, அது எதை பற்றியது? கட்டளைகளை பின்பற்றுதல். அர்ஜுனன் அந்த கட்டளைகள்லாம் ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி சொல்லி கொடுத்தார். வரிசையா இந்த மாதிரி பண்ணு அப்படி இப்படி எல்லாமே சொல்லி கொடுத்தது தான் அர்ஜுனனுக்கு நல்லதுக்காக தான் சொல்லி கொடுத்தாரு. ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோ. விவஸ்வானுக்கு முதல்ல பகவான் கிருஷ்ணர் இருந்தார். அப்புறம் மனுவுக்கு மனு இஷ்வாகு மன்னனுக்கும் வரிசையா கொடுத்தார். இது 3 ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இது அப்புறமா இப்ப யாராவது பகவத்கீதை யாருக்கு முதல்ல சொல்லப்படுது அப்படின்னா அர்ஜுனன் அப்படின்னு எழுதுவோம். அது எழுதக்கூடாது. அதுக்காக தான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் திருப்பி. ஓகே, 4.1 விவசாயிக்கு உபதேசம். எஸ்மா 4.2 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜஸ்யோ விதுஹு சகாலே நேஹ மகதா யோகோ நஷ்டஹ பரந்தப. இந்த ஸ்லோகம் அதாவது இந்த சாப்டர்ல ஒவ்வொரு ஸ்லோகமும் அப்படியே கண்டினியூட்டி, முதல் தடவை கண்டினியூட்டி வரும். உன்னதமான இந்த விஞ்ஞானம் சீடர்களின் சங்கிலி தொடர் மூலமாக பெறப்பட்டு அவ்வாறே புனித மன்னர்களால் உணரப்பட்டது. அதான் முதல் ஸ்லோகத்தை பொறுத்தோம். ஆனால் காலப்போக்கில் இந்த தொடர் விட்டு போயிடுச்சு. காலப்போக்கில் இந்த விஞ்ஞானம் மறைந்து விட்டது போல தோன்றுகிறது. இது மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினைச்சிருப்பா எல்லாரும். அது தொடர் விட்டு போச்சு. அந்த சீட பரம்பரை தொடர் விட்டு போச்சு. சீடத்தொடர் சிதைவுற்ற காரணத்தால் சீடத்தொடரை மீண்டும் நிலைநிறுத்த வேண்டிய அவசியம் உடனடியாக எழுந்தது. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சீடத்தொடர் சிதைவுற்றதை கண்டறிந்த பகவான் கிருஷ்ணர் சீட பரம்பரையின் மூலம் பெறப்பட்டதை உள்ளபடி வழங்க வந்துள்ளதுதான் புஸ்தகமாக நமக்கு இது பகவத்கீதை வந்திருக்கிறது. ஓகே, முருச்சீத பரம்பரை அப்படிங்கிறதுக்கு இது உங்களுக்கு வரிசையா அந்த 32 பேரையும் கொடுத்துருக்கேன். கிருஷ்ணர் முதல்ல பிரம்மா, நாரதர், வியாசர், மத்வாச்சாரியார், பத்மநாபர், நரஹரி, மாதவர், அர்ஷபியர், ஜெயதீர்த்தர், ஞானசித்து, தயாநிதி, வித்யாநிதி, ராஜேந்திரர், இப்படி வரிசையா வரும். அப்புறம் 20வது வரிசை மாதவேந்திரா புரிவதர். அப்புறம் 22வது பகவான் சைத்தன்ய மகாபிரபு. அவர் தான் இந்த மகாமந்திரம் படிக்கிறோம் இல்லையா, நம்ம சொல்றோம், சாண்டிங் பண்றோம் இல்லையா, அது எழுதினவர் யாருன்னா பகவான் சைத்தன்யா பிரபு. அவர் எத்தனாவது குரு சீட பரம்பரை எத்தனாவது நம்பர்? அவருக்கு 22nd நம்பர். ஓகே, அப்புறம் இவெல்லாம் வர விஸ்வநாதர் எழுது, பக்தி வினோத, அப்புறம் கௌரகிஷன், அப்துல் பக்தி சித்தாந்த சரஸ்வதி அவர் வர 31வது. அவர் யாருன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் அவர் இதுக்கு நம்ம ஸ்ரீலா பிரபுபாதோடைய குருஜி. அவர் தான் அவரை நீ போய் மேலை நாடுகளுக்கு போய் நம்மளோட கல்ச்சர் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு வா அப்படின்ட்டு அவர் தான் அவரை எதிர்விடும். உன்னோட நாலேஜ் இருந்தாவே நீ இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்ததுனால அவர் போய் பண்ணார். ஸோ பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவோட
குருஜி யாருன்னாக்கா பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள். ஓகே, அதுக்கு 32வது தான் நம்ம, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. நம்ம ஸ்ரீலா பிரபுபாதா, பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா பகவத்கீதையை எழுதினவர் 32வது ஆச்சாரியார். அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இப்போ அடுத்தது நமக்கு 32 ஆச்சாரிக்கு அப்புறம் இப்போ லைவா இருக்கிறது யாரு யாருக்காவது தெரியுமா? இப்போ யார் இருக்கிறதுன்னு ஆச்சாரியா? இப்போ எல்லாரும் நம்ம எல்லாம் ஃபாலோ பண்ற ஆச்சாரியா லைவ்ல இருக்கிறது ஜெயபத்தாக்கர் சுவாமிகள். ஓகே, ஸோ அதை வந்து இப்போ தமிழ்ல அங்கே இருக்கு, இங்கே இங்கிலீஷ்ல இருக்கு. ஓகே, இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆன்மீக அறிவை பெறும் விதம். கலியுகத்தில் 4 அதிகார பூர்வமான சீட பரம்பரைகள் இருந்தன. ஓகே, முதல்ல வந்து முதல் லார்டு பிரம்மாட்டேந்து வந்தது தான் பிரம்மாட்டேந்து மாத்வாச்சாரியார். ஓகே, அப்புறம் வந்து ஸ்ரீ லக்ஷ்மிட்டேந்து ராமானுஜாரியார். அப்புறம் லார்ட் சிவாட்டேந்து மாற்றி இருக்க விஷ்ணுவிசம்மா. இல்லை, அது தப்பு இல்லையா? லார்ட் சிவா வந்து நிம்பாரச்சாரியா. அப்புறம் வந்து 4 குமாரஸ் வந்து விஷ்ணு சுவாமி. இது அப்படி அந்த மாதிரி ஃபாலோ. ஆனால் இப்போ நம்ம இருக்கிறது வந்து இந்த மத்வாச்சாரியாரும் அண்டு ராமானுஜாரியார் 2 தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். இது 2 மறைஞ்சு அவ்வளோ இது இல்லை இப்போ. ஸோ பிரம்ம மாத்வா கௌடிய சம்பிரதாயம் பிரம்மதேவத்திலிருந்து மத்வாச்சாரியாருக்கு வந்தது. இதுதான் நம்ம ஃபாலோ பண்ணுறது. அடுத்தது சி சம்பிரதாயம் 2வது. அது சி சம்பிரதாயம் லக்ஷ்மி தேவி மூலியமா ராமானுஜாரியாருக்கு வந்தது. அதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, அப்புறம் குமார சம்பிரதாயம் குமாரர்கள் மூலியமா நிம்பர்கள், அது சில பேர் பண்ணியிருந்தா. அப்புறம் ருத்ர சம்பிரதாயம் சிவபெருமான் விஷ்ணு சுவாமி அவர் மூலியமா அது பரவிடுது. ஓகே, கரெக்டாக தான் இருக்கு. சாரி, சொல்லிட்டேன். சிவபெருமான் விஷ்ணு சுவாமி. ஸோ குரு சீட பரம்பரை 4 சம்பிரதாயங்கள் கிருஷ்ணரிலிருந்து ஆரம்பிக்கிறது. முதல் பிரம்மா எல்லாத்துக்குமே மெயினாக காரணம் வந்து லார்ட் கிருஷ்ணா, சுப்ரீம் காட் கிருஷ்ணாட்டேருந்து தான் ஆரம்பிக்கிறது. அதுலேருந்து பிரம்மாட்டேருந்து கௌடிய மாத்வ சம்பிரதாயம், கிருஷ்ண பிரம்மா மத்வாச்சாரியார். ரெண்டாவது வந்து ஸ்ரீ சம்பிரதாயம், அது வந்து ஸ்ரீ சம்பிரதாயம் லக்ஷ்மி தேவி மூலிமா ராமானுஜாரியாருக்கு வந்தது. 3வது பரம்பரை ராமானுஜாரியர். ருத்ர சம்பிரதாயம் பை சிவா டேக்கன் பை நிம்பாச்சாரியார். குமார சம்பிரதாயம் விஷ்ணு சுவாமி. குமார சம்பிரதாயம் பை நிம்பார்கர் சுவாமி. ஓகே, இஸ்கான் கம்ஸ் இந்த ஃபர்ஸ்ட் இதில் நம்ம இஸ்கான் வருது. சைத்தன்யா இருப்பதால் கௌடிய சம்பிரதாயம் பிரம்மா மாத்வா கௌடிய சம்பிரதாயம் சொல்லணும். இல்லைன்னா வேற என்ன கௌடிய சம்பிரதாயம் சொல்லலாம் இஸ்கான் ஃபாலோ பண்ணுறது. ஓகே, ஆனால் நம்ம நீங்கள் என் சமகாலத்தில் வந்து கேட்குறாரு. எஸ் 4.5 படிக்கும் கமலாஜி. எஸ் மாதாஜி. श्री भगवानुवाच बहूनि मे व्यतीतानि जन्मानि तव चार्जुन तान्यहं वेद सर्वाणि न त्वं वेद परन्तप. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், நானும் நீயும் பற்பல பிறவிகளை கடந்துள்ளோம். என்னால் அவை எல்லாவற்றையும் நினைவு கொள்ள முடியும். ஆனால் எதிரிகளை தவிர்க்க செய்பவனே அது உன்னால் முடியாது. அவர் சொல்றார், அவர் வந்து ஏன் வந்து அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார்? யாருக்காவது சொல்ல முடியுமா? அர்ஜுனன்ட்ட ஏன் சொல்லணும்னு அவருக்கு தோணுச்சு. இந்த இது விட்டு போச்சு இல்லையா, அந்த குருச்சீட பரம்பரைங்கிறது விட்டு போன மாதிரி தோன்றுது. அதை வந்து மறுபடியும் ரினியூ பண்ணணும், மறுபடியும் கண்டினியூ பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கிருஷ்ணர் வந்து அதை அர்ஜுனன்ட்ட சொல்றாரு. ஏன் அர்ஜுனன்ட்ட சொல்றாருனாக்கா, அர்ஜுனன் அவரோட கிருஷ்ணரோட இருந்தவர். முதல்லேருந்து அவர் நிறைய ஜென்மங்கள்லாம் எடுத்து வந்திருக்காரு இல்லையா. அந்த சமயத்துல அர்ஜுனன் ஒவ்வொரு இதுலையும் வர. ஆனா அந்த ஜென்மம் முடிஞ்ச உடனே முதல்ல இந்த விவசாயிக்கு சொல்ல அப்பலேருந்தே அவருக்கு தெரியும் கிருஷ்ணருக்கு. அவங்க அந்த இது முடிஞ்ச உடனே அவருக்கு அடுத்த லைஃப் வரைச்சு அர்ஜுனன் எல்லாத்துக்கும் மறந்து போயிடும். இப்ப நமக்கெல்லாம் போன ஜென்மத்துல நம்ம என்ன வரணும் நமக்கு ஞாபகம் வருமா? நம்மள மாதிரி தான் அர்ஜுனனும் எல்லாத்தையும் மறந்து போயிடும். அப்படி அடுத்த ஜென்மம் வந்து இப்படி வந்து இப்ப அர்ஜுனன் இருக்கிறதுனால. ஆனா அர்ஜுனன் எப்படி இருந்தான், யாரோட வந்தான், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஜென்மத்திலையும் அவர் எப்படி வந்தா, நம்ம எல்லாமே போன ஜென்மத்துல என்ன வந்தோம், எல்லாருக்கும்
எல்லாம் யாருக்கு தெரியும்? கிருஷ்ண பகவானுக்கு எல்லாமே தெரியும். அதுதான் நமக்கும் பகவானுக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம். என்னன்னா, நமக்கு என்னன்னு தெரியாது, உலகத்துல இருக்கிறது அத்தனையும் அவருக்கு தெரியும். போன ஜென்மத்துல எப்படி இருந்த அத்தனை பேரும் எப்படி இருந்தோம்னு தெரியும். அதுக்கு முந்தின ஜென்மத்துல எந்த ஜென்மத்துல கேட்டாலும் அவருக்கு எல்லாமே அத்தப்படியா இருக்கும். அதுதான் கடவுளுக்கும் நமக்கும் உள்ள, பகவானுக்கும் நமக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ அதனால இவர் அர்ஜுனன் அவரோட கூடவே இருந்ததுனால அவருக்கு எல்லாம் அர்ஜுனனை பத்தி தெரிஞ்சதுனால அர்ஜுனனை தேர்ந்தெடுத்தார். ஓகே. பகவத்கீதை சூரிய தேவனான விவஸ்வானுக்கு பகவான் கிருஷ்ணர் உபதேசித்த போது அர்ஜுனனும் வேறு வடிவில் அவருடனே இருந்துள்ளான். புரிஞ்சுதான்? வேறு வடிவில அவரோட இருந்துள்ளான் என்பது இந்த ஸ்லோகத்திலிருந்து தெரிகிறது. ஆனால் அர்ஜுனனுக்கும் பகவானுக்கும் உள்ள வேறுபாடு என்னவென்றால், பகவானால் அந்த நிகழ்ச்சியை நினைவு கூற முடிந்தது. அவன் இருந்தான் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அப்போ என் கூட அவர் 5000 ஆண்டுகள் தான், அதுக்கு முன்னாடி அவன் என் கூட இருந்தான் அப்படிங்கிறத அவரால் நினைவு பண்ண. ஆனா அர்ஜுனனால நினைவு கூற முடியாது. பகவானால் அர்ஜுனனால் முடியவில்லை. இதுதான் கடவுளுக்கும் அவரது அம்சமான உயிர் வாழ்களுக்கும் உள்ள வித்தியாசம். அதுதான் வித்தியாசமே. அதுதான் நமக்கும் கடவுளுக்கும் உள்ள வித்தியாசம். என்னன்னா, அவர் பழசு எல்லாமும் தெரியும் அவரால். நமக்கு புதுசே நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியல. நீ இப்போ 1 மணி நேரத்துக்கு முந்தைய என்ன நடந்ததுன்னு கேட்டா, ஓ அதுவான்னு ஞாபகம் வரும். அவருக்கு எல்லாம் அதுக்கும் பகவானுக்கும் நமக்கும் உள்ள மெயின் வித்தியாசம் அதுதான். இது பிரம்மாவனுடைய ஆயுளுக்கு ஒரு சார்ட் போட்டு கொடுத்துருக்கேன். இது ரொம்ப டீட்டெயில்டாக வேணுங்கிறவா உட்காந்து அப்புறமா படிச்சுக்குவோம். அந்த சார்ட் இதெல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கோம். பிரம்மாவின் பகல் மற்றும் சம அளவு இறைவு. அதே மாதிரி தான். அந்த மாதிரி 311.04 லட்சம் கோடி ஆண்டு மொத்தம். அதுதான் அவரோட வயசு. பிரம்மாவுடைய ஆயுள்ங்கிறது கொடுத்தது. ஸோ அவரை ஒவ்வொரு யுகத்திலையும் எப்படி இப்படிலாம் மன்வந்திர யுகம், திவ்ய யுகம், சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் எல்லாத்தையும் கலியுகத்துல 4,32,000 ஆண்டுகள். சரியா? ஸோ பிரம்மாவோட ஆயுள் எத்தனை முடிஞ்சு போச்சு, எத்தனை இருக்கு அப்படிங்கிறது இது இருக்குது. ஸோ இன்னும் இருக்குது அவரோட பாக்கி 4,32,000 ஆண்டு. ஓகே. இது வரைக்கும் கடந்து போன காலம் 5,117. இந்த மாதிரி சில இம்பார்ட்டன்ட் மாத்திரம் நான் சொல்றேன். இன்னும் சத்திய, சேதா மற்றும் துவாபர யுகத்துக்கு 4,32,000. ஸோ மனுவினோட ஆயுள் எவ்வளவு? மனுவினோட வாழ்க்கை இத்தனை 120.5331 மில்லியன் இயர்ஸ் அவரோடது. ஓகே. கீதா 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே விவஸ்வானால் பேசப்பட்டது. இந்த கீதை பூமியில் வந்த காலம் அது மகாபாரதத்தில் சாந்தி பர்வ மூலமாக பின்வருமாறு நாம் காண முடியும். திரேதாயுகம் 1,1,728,000. திரேதாயுகம் 1,02,296,000. துவாபர யுகம் 864,000. கலியுகத்துல 4,432,000. ஸோ கலியுகத்தில் இதுவரைக்கும் கடந்து போன காலம் 5,117. பிரம்மாவுடைய ஒரு நாள் 8,640,000. பிரம்மாவின் 1 மணி நேரங்கிறது 360,000. பிரம்மாவின் 1 மணி நேரம் இது 1 நிமிடம், அது 6 கோடி. பிரம்மாவினுடைய ஒரு நொடி 100,000, அதாவது 1 கோடி. ஸோ இதனால பூமிக்கு வந்த காலம் 2 மில்லியன் வருடங்களுக்கு முன்பே கீதை வந்தாச்சு. பிரம்மா அதை மறுபடியும் இன்னொரு வட்டியும் கொடுத்துருக்கேன். கிருஷ்ணர் எப்படி தோன்றினார்? எஸ்மா 4.6 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. அஜோபி சன் அவ்யயாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன் பிரக்ருதிம் ஸ்வம் அதிஷ்டாய சம்பவாம்யாத்ம மாயயா. நான் பிறப்பற்றவனாக இருந்தாலும் எனது திவ்யமான உடல் அழிவற்றதாக இருந்தாலும் உயிர் வாழிகள் அனைவருக்கும் நானே இறைவனாக இருந்தாலும் நான் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறேன். நான் எனக்கு எப்போ அவருக்கு இப்போ பிறந்த நாள் இறந்த நாள் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பிறப்பற்றவனாக எனக்கு பிறப்பு இறப்பு எதுவுமே தனியாக கிடையாது. உடலும் அழிவற்றது இருந்தாலும் நான் உயிரில் எல்லாருக்கும் இறைவனாக இருந்தால் எனது சுயமான திவ்ய உருவில் ஒவ்வொரு யுகத்திலும் நான் தோன்றுவேன் அப்படிங்கிறார். சாதாரண மனிதனால் 4.6 சாதாரண மனிதனால்
சில மணி நேரத்திற்கு முன்பு தான் என்ன செய்தேன் என்பது கூட நினைவில் கொள்ள முடியாது. பகவான் தான் தன் சுய உடலிலேயே தோன்றுவதாக கூறுகிறார். எப்போது அவர் தோன்றினாலும் தனது அந்தரங்க சக்தியால் சுய உடலிலேயே தோன்றுகிறார். இரு கைகளுடன் சுய ரூபம்ங்கிறது என்ன? இரு கைகளுடன் புல்லாங்குழல் ஏந்தியவாறு தோன்றுகிறார். இரு கையோட புல்லாங்குழல் ஏந்தியதான் அவரோட சுய உருவம். ஓகே. கடவுள் எப்போது அவதரிப்பதற்கான காரணம் என்ன? எப்பொழுதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ மரதகுல தோன்றினே அப்பொழுதெல்லாம் நான் தோன்றுகின்றேன். இந்த அறிவை பெறுவதற்கான அதனால என்ன பயன்? பக்தர்களை காத்து துஷ்டர்களை அழித்து தர்மத்தின் கொள்கைகளை மீண்டும் நிலைநிறுத்துவதற்காக நான் யுகந்தோறும் தோன்றுகின்றேன். இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட். நான் எப்போ வேணாலும் நான் வருவேன். அதாவது போன கிளாஸில் லாஸ்ட் பேட்சில் ஒருத்தர் கேட்குறேன், இப்போ கொரோனாலாம் வந்து ஏன் அப்போ வந்து இந்த மாதிரி அதர்மம் தானே இதெல்லாம் ரொம்ப கன்றாவியாக இருக்கு இல்லையா, ஏன் அவர் வந்து கிருஷ்ணர் வந்து இருக்கக்கூடாது? அவர் வராமல் இல்லை, அவர் வேறு ரூபத்தில் நேரடியாக வந்து கம்ப்ளீட்டாக மொத்தமாக பண்ணாமல் இந்த வேறு மூலியமாக டாக்டர்ஸ் எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணால் நிறைய மெடிசின்ஸ்லாம் கண்டுபிடிச்சி இதெல்லாம் காரணம் யார்? எல்லாம் கிருஷ்ண பகவான் தான் பண்ணி கொடுத்தாரு. இதெல்லாம் அந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணி அது ஒரு மாதிரி எராடிகேட் பண்ணுற அளவுக்கு இப்போ வந்திருக்கோம். நம்ம எல்லாத்துக்கும் காரணம் மூலகர்த்தா அவர் தான். இல்லாமல் அவர் இல்லாமல் ஒரு அணு கூட செய்ய முடியாது. 4.7 சொல்லுங்கம்மா கமலாஜி. எஸ் மாதாஜி. யதா யதா ஹி தர்மஸ்ய ग्लानिर्भवति भारत अप्युत्थानम् अधर्मस्य तदा तदात्मानं सृजाम्यहम्. எப்போதெல்லாம் எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்துகிறதோ மரதகுல தோன்றிலே அப்போதெல்லாம் நான் தோன்றுகின்றேன் அப்படிங்கிறார். எங்கெல்லாம் தர்மம் சீர்குலைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்தோ, ஒரே சண்டை பூசை இருக்கிற அந்த சமயத்துல உலகம் அழிஞ்சு போற மாதிரி வெள்ளம் வந்து இதுங்கிறது எத்தனையோ நடந்ததுக்கு இல்லையா, அது இந்த மாதிரி ரொம்ப தாங்க முடியாத இருக்கிற சமயத்துல நானே தோன்றுவேன். அவர் தானே தோன்றதுனாக்க நேரடியாக அவர் வராட்டாலும் அவருக்குன்னு ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வச்சிருப்பார். அவா மூலியமா வந்து அந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுத்துருவார். இந்த ஸ்லோகத்துல சிஜாம் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது இல்லையா, தத்தாத்மானம் சிஜாம் யகம். அந்த சிஜாம்னு என்ன அர்த்தம்? அது ரொம்ப முக்கியமானது இந்த ஸ்லோகத்துல. சிஜாமி என்று சொல்லி படைப்பு எனும் பொருளில் உபயோகிக்க முடியாது. ஏனென்றால் பகவானது அனைத்து ரூபங்களும் நித்தியமானவை என்பதால் அவரது உடலுக்கு படைப்பு என்பதே கிடையாது. எனவே சிஜாமி என்பது பகவான் தனது சுய உருவில் தோன்றுவதை குறிக்கும். ஓகே, அவரோட சுய உருவில் எப்படி இருக்கணும்? புல்லாங்குழலும் 2 கையோட இருக்கணும். அதுல அதுதான் உண்மையான தர்மம் மறைந்து அதர்மம் ஆதிக்கம் செலுத்தும் போது அவர் தனது சுய விருப்பத்தால் தோன்றுகிறார். சுய விருப்பத்தால் அந்த ரூபத்தில் தோன்றுகிறார். தர்மத்தின் மிக உயர்ந்த கொள்கை தன்னிடம் சரணடைவதே என்று வேறு ஒன்றுமே இல்லை. அதர்மம் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிச்சுன்னா தர்மத்தில் இருக்கவெல்லாம் அவர்கிட்ட சரணடைந்து, அதர்மத்தில் இருக்கவெல்லாம் அவ வந்து தர்மத்துக்கு பண்ணி அது பண்றது தான் வழி, வேற வழியே கிடையாது. இதுக்கெல்லாம் மொத்தமா எராடிகேட் பண்ணோம். இப்போ பகவத்கீதை நம்மளாம் உட்காந்து படிக்கிறோம், காத்தால எழுந்து 5:30க்கு. எதுக்கு படிக்கிறோம்? நமக்கு கொஞ்சம் பகவத்கீதையை பற்றி தெரியணும், கிருஷ்ணரை பற்றின அறிவு நமக்கு கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுட்டு நம்ம சரண்டர் பண்ணணும்னு ஆசைப்பட்டு ஆரம்பிச்சுட்டு இருக்கோம். பண்ணலாம், பண்ண முடியும் நம்மளால. அந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு நம்ம மாத்திரம் வச்சுக்க கூடாது. நமக்கு அடைஞ்ச பலனை 4 பேருக்கு சொல்லி கொடுத்தோம்னா, சொல்லி கொடுக்குறதா என்ன, அன்னைக்கு ஜாயின் பண்ணிக்கோ, இந்த மாதிரி பகவத்கீதை நல்லா இருக்கு, அதை படிச்சாக்க எனக்கு மென்டல் பீஸ் கிடைச்சிது, அப்படி இப்படி நம்ம 4 பேருக்கு சொல்லி நம்ம தர்மத்தை எல்லாம் விட்டு அதர்மத்தை எல்லாம், அதாவது டிவோஷனல் லைன்ல இல்லாம, அதாவது அவளுக்கு என்ன சொல்லுவோம், ஆன்மீகத்துல இல்லாம நாட்டம் இல்லாம இருக்கா இல்லையா, அவளையில அந்த நாத்திகர்கள் எல்லாம் நம்ம வழிக்கு கொண்டு வந்தாலே பாதி அதர்மம் மறைஞ்சு போயிடும். அதை எப்படியாவது நம்மளால அடைந்து கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரையும் ஒரே நாள்ல பண்ணா போயிட்டு வந்துருவா நாத்திகர்கள் எல்லாம். நாத்திகர்கள் மெதுவா சொல்லி சொல்லி அவளை மாத்துறதுக்கு நம்ம ஒத்தரை மாத்திட்டா கூட போறோம். நம்ம இத்தனை பேர் இருக்கோம் இல்லையா, நான் ஒருத்தரை மாத்தினேன், நீங்க ஒருத்தரை மாத்தினேன் அப்படின்னு இந்த மாதிரி பண்ணாலே அதர்மம் மறைஞ்சு போயிடும் ஆட்டோமேட்டிக்கா. எஸ்மா 4.8 படிங்க கமலாஜி. மாதாஜி. परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृतां धर्म संस्थापनार्थाय संभवामि युगे युगे. ஓகே,
இதை வந்து வேர்டு பை வேர்டு சொல்லிடுறேன் உங்களுக்கு. பரித்ராணாய அப்படின்னா என்ன? காப்பதற்காக. ஏன்னா இந்த ஸ்லோகம் எல்லாரும் மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இதில் மெஜாரிட்டி எல்லாருக்குமே தெரியும் இந்த ஸ்லோகம். இருந்தாலும் இதை வந்து விவரமா படிச்சு வச்சுங்கோ. பரித்ராணாய காப்பதற்காக, சாதுனாம் பக்தர்களை, விநாசாய அழிப்பதற்காக ச மற்றும் துஷ்கிருதாம் துஷ்டர்களை, தர்மத்தின் கொள்கைகளை, சம்ஸ்தாபன அர்த்தாய மீண்டும் நிலைநிறுத்த, சம்ஸ்தாபன அர்த்தாயன மீண்டும் நிலைநிறுத்த, சம்பவாமி தோன்றுகின்றேன், யுகே யுகே யுகந்தோறும், திரும்பி திரும்பி இந்த யுகந்தோறும் நானே வருவேன், ஒவ்வொரு யுகத்துக்கும் நானே வருவேன் அப்படின்ட்டு அவர் சொல்றார். ஓகே. ஒருவன் தர்மத்தை கடைபிடிக்காத போது போல தோன்றினாலும் கிருஷ்ண உணர்வின் தகுதிகளை முழுமையாக பெற்றிருந்தால் அவனை சாது என்றும், துஷ்கிருதாம் கிருஷ்ண உணர்வை அலட்சியம் செய்பவனை குறிக்கிறது. பக்தர்களை விடுவிக்கவும் துஷ்டர்களை அழிக்கவும் பல்வேறு அவதாரங்களில் பகவான் தோன்றுவதாக இங்கு கூறப்பட்டுள்ளது. ஓகே. ஒருத்தன் வந்து தர்மத்தை கடைப்பிடிக்காத இருந்தா கூட அவன் கிருஷ்ண உணர்வுல இருந்தான், கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்தா கூட அவன் வந்து அவனை சாது என்று சொல்லலாம். ஓகேயா. துஷ்கிருதான் கிருஷ்ண உணர்வை அலட்சியம் செய்பவனுக்கு துஷ்கிருதான். விநாசாயச்ச துஷ்கிருதம். முதல்ல வந்து பரித்ராணய சாதுனாம் வருது. அந்த சாதுனாம்ங்கிறது கிருஷ்ணா கான்சியஸ்ல இருந்தாலே போதும். தர்மத்தை நீங்க ஃபாலோ பண்ணாட்டா கூட கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கேன் அப்படின்னாக்கா ஓகே. அதே இல்லாத கிருஷ்ண உணர்வை அலட்சியம் செய்பவர்களுக்கெல்லாம் துஷ்கிருதாம் அப்படின்னு. ஓகே. சாதுனாமுக்கு ஆப்போசிட் துஷ்கிருதாம். இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இந்த சாப்டர்ல. 4.9 படிக்கும் கமலாஜி. கமலாஜி. Yes, Mataji. Janma karma cha me divyam evam yo veti tattvataha tyaktva deham punarjanma naiti mam eti sorjuna. எனது தோற்றமும் செயல்களும் திவ்யமானவை என்பதை யார் ஒருவன் அறிகின்றானோ அவன் இந்த உடலை விட்ட பின் மீண்டும் இந்த பௌதிக உலகில் பிறவி எடுப்பது இல்லை. அர்ஜுனா, அவன் எனது நித்திய உலகத்தை அடைகிறான். சரியா. பரமபுருஷனின் பகவானின் பிறப்பை பற்றி உண்மையை அறிந்தவன் பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை பெற்றவனாவான். அத்வைதம் அச்சுதம் அனர்த்தம் அனந்த ரூபம். இறைவனுக்கு அநேக ரூபங்கள் இருப்பினும் அவர்கள் அனைவரும் ஒரே முழு முதற் கடவுளே. எவனுக்கு வந்து அவனோட தோற்றமும் செயல்களும் திவ்யமானன்னு எவனுக்கு துதியதோ அவன் இந்த உடலை விட்ட உடனே நேர கிருஷ்ணர்கிட்ட போயிடலாம். கோலோக விருந்தாவன் போகலாம். அவனுக்கு மறுபிரிவி கிடையாது. ஓகே. அதனால நம்மள கிருஷ்ணர்கிட்ட சரண்டர் ஆயிட்டோம். பகவத்கீதை படிக்கிறவா எல்லாருமே கோலோக விருந்தாவன் போறதுக்கு, நம்மளோட வாழ்வில் முடிஞ்ச உடனே போறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. அந்த சான்ஸை நம்ம நல்லபடியா யூஸ் பண்ணிட்டு நம்ம இருக்கிற காலத்துல இது வரைக்கும் நம்ம எப்படி இருந்தோங்கிறத பத்தியே கவலை இல்லை. அதர்மம் பண்ணியிருந்தாலும் சரி, கெட்ட காரியங்கள் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இந்த பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு நம்ம வந்தாச்சு. இதுலேருந்து நம்மளை மாத்திண்டு இன்னிலேருந்து இத்தனை நாளா 4 நாளா கூட மாத்திக்கல. நம்ம இன்னிலேருந்து அது 4வது நாள்லேருந்து நம்ம மாத்திண்டு பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா நமக்கு நிச்சயமா நமக்கு கோலோக விருந்தான்ல நமக்கு இடம் இருக்கு அப்படிங்கிறது அண்டர்ஸ்டுட். ஸோ கிருஷ்ணருக்கும் நம்ம அனைவருக்கும் உள்ள வித்தியாசம் இல்லை. கிருஷ்ணாவின் வடிவம், கிருஷ்ணனுடைய வடிவம் திவ்யமானது, நிரந்தரமானது. நம் அனைவரின் வடிவங்களும் தற்காலிகமானது. ஓகே. நம்ம இப்போ நேற்றுக்கு நம்ம சின்ன குழந்தையா இருந்த மாதிரியா இருக்கு நம்ம உடம்பு. இப்போ வித்தியாசமா மாறி வந்து அது அழிஞ்சு போறது. ஆனா கிருஷ்ணரோட இது பார்த்தீங்கன்னாக்க அழிவே அழியாது. அது அப்படி நிரந்தரமானது, திவ்யமானது. அதை மட்டும் சொல்லி இந்த ஸ்லோகம் இது எந்த ஸ்லோகத்துக்கு வருது? இது நாம் கட்டுப்படுத்தப்படுகிறோம் மாயையால். ஆனா கிருஷ்ணர் மாயையின் கட்டுப்பாட்டாளர். நாம் கட்டுப்படுத்தப்படுகிறோம் மாயையால். கிருஷ்ணர் வந்து மாயையை கட்டுப்பாட்டாளர். ஓகே. எஸ். 4.10 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. வீதராக பய க்ரோத மன்மயா மாம் உபாசிதாஹ
बहवो ज्ञानतपसा भूता मद्भावम् आगताः. பற்றுதல், பயம், கோபம் இவற்றிலிருந்து விடுபட்டு முழுதும் என்னில் லயித்து என்னை சரணடைந்த பற்பல நபர்கள் என்னை பற்றிய அறிவால் இதற்கு முன் தூய்மை அடைந்துள்ளார்கள். இவ்வாறாக அவர்கள் எல்லாரும் என் மீது திவ்யமான அன்புடையவர்கள் ஆகினார்கள். நாமெல்லாம் இப்போ வந்து இந்த ஸ்லோகத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் இதுவும். பற்றுதல், பயம் இதில் எதெல்லாம் விட்டுப்படணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பற்றுதல், எல்லாத்துலேயும் அட்டாச்மெண்ட் இருக்கு. பயம், ஃபியர், எது எடுத்தாலும் நமக்கு பயம். ஐயோ இது நல்லதா போகுமா, அது தப்பாக போகுமா, இப்படியே தான் நம்ம ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் போயிடும். இன்டர்வியூக்கு போகிறோம் அன்றைக்கி, ஆஃபீஸில் கூப்பிட்டுருக்க அன்றைக்கி, அதில் நம்ம போனால் நம்ம பண்ணுவோமா பண்ண மாட்டோமா, பயம். எல்லாத்துலேயும் அட்டாச்மெண்ட், ஃபேமிலியோட மெட்டீரியல் வெளில அட்டாச்மெண்ட்டு, கோபம், எதை எடுத்தாலும் கோபம் வரும். இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா விடுபட்டு இவற்றிலேருந்து எப்படி விடுபட முடியும்? இந்த ஒன்லி சொல்யூஷன் இருக்குது. என்னென்னா ஒரே ஒரு வழி தான், பகவானோட நாமத்தை அன்னன்னைக்கு ஒரு மாலையாவது ஜபிக்கணும். ஒரு மாலைங்கிறது 108 டைம். ஒரே ஒரு டைம்ங்கிறது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம, ராம ராம ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 108 டைம் சொல்லுங்க. ஒரு மாலை கண்டிப்பாக சொல்லணும்னு தீர்மானம் பண்ணிக்கணும். ஏன்னா லெவல் 2க்கு நீங்கள் போகிறச்சே நீங்கள் ஒரு மாலை ஜபிக்கிறீங்களா அப்படின்னு கேட்பா. அது கேட்டான்னா நீங்கள் நான் தைரியமாக நான் ஒரு மாலை ஜபிக்கிறேன்னு சொல்லிட்டு லெவல் 2ல் நம்ம ஈஸியாக ஜாயின் பண்ணிக்கலாம் 18 டேஸ்க்கு அப்புறமா. ஸோ அதனால இந்த ஒரு மாலைக்கு அப்புறம் 4 மாலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. 4லேருந்து 8 ஆக்குங்கோ. 8லேருந்து 16 ரவுண்டு பண்ணினா போதும் நமக்கு. அதுக்கு மேலே உங்களை பண்ணுன்னு சொல்ல, அதுக்கு மேலே அவளோட விருப்பங்கள். ஓகே. ஸோ அந்த மாதிரி பண்ணிட்டு இந்த கோபம் இதெல்லாம் விடுபடணும். பற்றுதல், பயம், கோபம் இதுலேருந்து விடுபடுறதுன்னா அதுக்கப்புறம் அவர்கிட்ட பகவானை லயித்து அவர்கிட்ட சரண் அடைஞ்சா, சரண்டர் ஆயிட்டாலே அந்த மாதிரி அறிவினால அவர் எல்லாம் நிறைய பேர் தூய்மை அடைஞ்சிருக்கா, நீங்களும் அடைஞ்சுக்கலாம். ஓகே. ஆன்மீக வாழ்வை புறக்கணித்தல், ஆன்மீகத்தை தனித்துவத்தை கண்டு காண பயப்படு. நம்ம இது வந்து நம்ம மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் சொன்னேன், அதே மாதிரி உங்களுக்கு ஆன்மீகத்திலையும் அதே தான். ஆன்மீக வாழ்வு வந்து சில பேர் இதெல்லாம் இடத்துக்குப்பா சொல்லணும், நமக்கு மெட்டீரியல் வேர்ல்டு நம்ம போனோம் சாப்பிட்டோம் போனோம் அப்படின்னு இருக்கும். அப்படி அது இருக்கக்கூடாது. ஆன்மீக வாழ்வை புறக்கணிக்க கூடாது. ஆன்மீகத்தை தனித்துவத்தை கண்டு பயப்படக்கூடாது. விரக்தியான வாழ்வினால் எழும் சூனியத்திற்கான எண்ணம். இந்த பற்றுதலில் 3 நிலைகளில் இருந்து விடுபட வேண்டும். இந்த 3 இதிலிருந்தும் நம்ம விடுபட்டு வரணும். ஜட நோக்கு கொண்ட வாழ்வின் இந்த 3 நிலைகளிலிருந்து விடுபட பக்தி தொண்டின் விதிகளையும் ஒழுங்குமுறைகளையும் அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டின்படி கடைபிடித்து பகவானிடம் முழுமையாக தஞ்சமடைய வேண்டும். பௌதிக உலகத்திலையும் அந்த 3லேருந்து நம்ம வெளியே வரணும். அந்த பௌதிக உலகத்திலேருந்து 3த்துலையும் வெளியில வர்றதுக்கு நம்ம ஆன்மீகத்துல இந்த 3த்தையும் இல்லாம இருக்கணும். இந்த 3 பாயிண்ட்ஸ் நான் சொன்னேன் இல்லையா, அந்த 3த்துலையும் 3 நிலைகள்லேருந்து விடுபடணும். அதை முடிச்சுட்டு ஒரு ஆன்மீக குருப்பையும் வச்சுக்கணும். ஓகே. ஆன்மீகத்தில் பற்றுதல் இருக்கணும். இது என்ன பண்ணுமோ, அது இப்படி போகுமோ, இது எப்போ பாருங்க பயம், அந்த மாதிரி பயம் இருக்கு, கோபம், அதனால கோபம் வருது. இதெல்லாம் கோபம் ஆட்டோமேட்டிக்காக ஆன்மீகத்தில் வந்துட்டீங்கன்னாக்கா குறைஞ்சி போயிடும்ங்கிறது எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். அதனால தயவுசெய்து எல்லாரும் சாண்டிங்கை மாத்திரம் பண்ணுங்க. ஆன்மீக லைனில் நாட்டம் வச்சுருங்க. எஸ்மா 4.11 படிங்க. எஸ் மாதாஜி. ये यथा मां प्रपद्यन्ते तां तथैव भजाम्यहं मम वर्त्मानुवर्तन्ते मनुष्याः पार्थ सर्वशः. என்னிடம் சரணடைந்தவருக்கு ஏற்றாற் போல நான் அனைவருக்கும் பலன் அளிக்கிறேன். ரிதாவின் மகனே, எல்லா விதத்திலும் அனைவரும் என் வழியையே பின்பற்றுகின்றனர். அதனால அவர்கிட்ட சரண் அடைஞ்சாச்சுனாக்க அவர் வந்து எல்லாருக்கும் நல்ல பலன்கள் தான் கொடுத்துருப்பார். நம்ம இப்போ ஒரு ரவுண்டு சாண்டிங் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு எப்படி தெரியும் பகவான்? நான் உங்களுக்கு ஒரு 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 கிளி காமிச்சேன் இல்லையா, ஒரு மரத்தில் உட்காந்துருக்குன்னு ஒரு நாளைக்கு, அந்த இதை ஞாபகம் வச்சுக்கோ. நம்ம இப்போ அந்த மலையும் அந்த ரிவரும் தெரியறது ஒரு மரம் இருக்குன்னு தான் தெரியுது. நம்ம அந்த லெவலில் தான் நம்ம இருக்கோம். இன்னும் நம்ம பகவானுக்கு கிட்டக்க நெருங்கி வந்தாக்க அது மரம் தெரியும், மலையில் இருக்க பிரான்ச்சஸ் தெரியும், அந்த பிரான்ச்சில் உட்காந்துருக்க கிளி தெரியும், கிளியோட கண்ணு, அப்புறம் அதோட மூக்கு சேப்பிலேருந்து எல்லாமே தெரியும். அதெல்லாம் எப்போ தெரியும் நமக்கு? நம்ம ரொம்ப க்ளோஸாக வந்தால் தான், நடந்து வந்தால் தான் அங்கே தெரியும் சொல்லலாம். அதே மாதிரி கிருஷ்ணர்கிட்ட நெருங்கி வரணும். நெருங்கி வரணும்னா இப்போ ஒரு ரவுண்டுக்கு 4 ரவுண்டு 8 ரவுண்டு 16 ரவுண்டு சாண்டிங் பண்ணிவிட்டு அதை பண்ணிட்டு பாகவதம் கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணுவோம். லெவல் 2 லெவல் 3 கிளாஸஸ்லாம் பகவத்கீதையிலேயே இருக்குது. அதெல்லாம்
இதெல்லாம் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணின்றது மாத்திரம் போதாது. நம்மளும் வீட்டில் உட்காந்து அந்த புத்தகத்துக்கு இப்போ இன்னைக்கு பகவத்கீதை இந்த சாப்டர் படித்தோம். போய் உட்காந்து இம்பார்ட்டன்ஸ் ஸ்லோகாஸ்ன்னு நான் சொல்கிறேன் இல்லையா, அதை உட்காந்து அந்த புத்தகத்தை எடுத்துச்சு பர்ஃபெக்டை பாருங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நாலேஜ் நீங்களாவே டெவலப் பண்ணிக்கலாம். இது ஒரு பேசிக்காக நான் கொடுத்துருந்தேன். சரியா? அந்த மாதிரி இதெல்லாத்தையும் டெவலப் பண்ணியிருந்தாலே உங்களுக்கு தூய பக்தரால் மட்டுமே கிருஷ்ணரை முழுமையாக உணரப்பட முடியும். தூய்மையா இருக்கணும்னாக்க என்ன, பியூர் டிவோட்டிக்கு தான் போக முடியும். பியூர் டிவோட்டி எப்போ ஆகலாம், நம்ம இப்பெல்லாம் ஜஸ்ட் நமக்கு ஒரு ஷேடியாக தான் நமக்கு தெரியுது. நம்ம இன்னும் கிளியர் விஷன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கல. கிளியர் விஷன் கிடைச்சதுன்னா நம்ம கிட்ட ரொம்ப நெருங்கி வந்துட்டோம். ஒவ்வொருவரும் கிருஷ்ணரை அவரது பல்வேறு தோற்றங்களின் மூலம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் அவரது உருவமற்ற பிரம்மஜோதியாகவும் அணுத்துகள்கள் உட்பட, அணுத்துகள்கள் அப்படின்னா என்ன, ஸ்மால் மைன்யூட் பார்ட்டிகல்ஸ்ல அது உட்பட எல்லாவற்றிலும் வீச்சிருக்கிறார். சின்ன சின்ன தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான்னு சொல்லுவாள். அது மாதிரி எல்லாவற்றிலும் வீச்சிருக்கும் பரமாத்மாவாகவும் உணரப்படுகிறார். ஆனால் தூய பக்தரால் மட்டுமே கிருஷ்ணரை முழுமையாக உணரப்பட முடியும். ஓகே, எஸ்மா 4.12 படிக்கும் கமலாஜி. எஸ் மாதாஜி. காங்க்ஷந்தஹ கர்மணாம் சித்திம் யஜந்த இஹ தேவதாஹ க்ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர்பவதி கர்மஜா. மலர்ந்தோர்ந்த செயல்களில் வெற்றியை விரும்பும் இவ்வுலக மனிதர்கள் தேவர்களை வழிபடுகிறார்கள். இப்போ இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் நமக்கு செல்வம் வேணும் அப்படின்னா உடனே லக்ஷ்மியை வணங்குறோம். படிப்பு நல்லா படிக்கணும் அப்படின்னா சரஸ்வதி பண்ணணும். தைரியம் கொடுனாக்கா அனுமாரை வெடிக்கணும். நவகிரகத்தெல்லாம் போய் சுற்றிட்டு வந்தால் நம்ம பண்ண பாவங்கள்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறோம். இதெல்லாம் பண்ணலாம். தேவதைகள் எல்லாம் டெமிகாட்ஸ் எல்லாம் வழிபடலாம். இதெல்லாம் வழிபட்டாக்க என்ன ஆகும், இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் நம்ம ஹாப்பியாக இருக்கலாம். இந்த ஜென்மத்தில் நம்ம ஹாப்பியாக இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஓகே. ஆனால் நம்ம அடுத்த ஜென்மமே வேண்டாம், நமக்கு நேர கோலோக பிருந்தாவன் போகணும் அப்படின்னா இவாளுக்கெல்லாம் அந்த டெமிகாட்ஸுக்கும் மேலே ஒருத்தர் இருக்கார், லார்டு சுப்ரீம் லார்டு கிருஷ்ணா. அவர் கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணர் இவாள்லாம் என்ன பண்ணுறான்னு அவர் எல்லாத்தையும் அவரும் பார்த்துட்டு தான் இருக்கார். ஸோ நம்ம கிருஷ்ணரை ஒருத்தரை பண்ணாலே இந்த இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படிங்கிறது அண்டர்ஸ்டுடுது. அதான் நமக்கு மெட்டீரியல் வேர்ல்டு இருக்கிறதுனால நமக்கு அன்னன்னைக்கு செலவுக்கு காசு வேணும்னா கிருஷ்ணர் போய் ஒன்றுத்துக்குமே அவர்கிட்ட போய் தான் கேட்கவே கூடாது. மொத்தமாக சரண்டர் ஆகிட்டா அவரே பார்த்து எல்லாம் பண்ணி கொடுத்துருவார் அப்படின்னு நமக்கு படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம டெமிகாட்ஸில் இந்த மெட்டீரியல் வேர்ல்டு பண்ணுறோம். கிருஷ்ணரை வழிபடுறதுனால ஒரே ஒரு கிருஷ்ணரை மட்டும் நீங்கள் வழிபட்டேன்னா நமக்கு வேணுங்கிற செல்வம் எல்லாமே நமக்கு கம்ப்ளீட்டாக கிடச்சிடும். நம்ம அடுத்த பிறவிங்கிறது நிச்சயமாக கிடையாது. அதனால பகவானின் பல்வேறு அம்சங்களுக்கு கடவுள் ஒருவரே. கிருஷ்ண உணர்வில் ஆர்வம் காட்டும் மக்கள் அரிது என்பதை இந்த ஸ்லோகம் குறிப்பிடுகிறது. அந்த மாதிரி இந்த மாதிரி மெட்டீரியல் வேர்ல்டு இந்த லக்ஷ்மி சரஸ்வதி சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் செயல்களுக்கு விரைவில் பலன் கிடைப்பது உண்மையே. கிடைச்சிருக்கு அது மாதிரி உண்மை, அது இல்லைன்னு நான் சொல்லலை அப்படிங்கிறது. எஸ்மா 4.13 படிங்க கமலாஜி. மாதாஜி. சாதுர்வர்ண்யம் மயா சிருஷ்டம் குணகர்ம விபாகஷஹ தஸ்ய கர்த்தாரம் அபிமாம் வித்ய கர்த்தாரம் அவ்யயம். 3 வித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித குலத்தின் 4 வகைகளாக 4 வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. என்ன இதை படித்தவர் நானே ஆயினும் எல்லாவற்றையும் படைத்தவர் நானே ஆயினும் தோற்றமற்ற என்னை செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். ஸோ அவர் என்ன இருக்க, பிராமணாஸ், சத்ரியா, வைசியாஸ் அண்ட் சூத்ராஸ் 4 பிரிவுகள் ஜாதி அடிப்படையில் அந்த காலத்தில் 4 மனித குலத்தில் 4 வகையாக பேர் அவரால் தான் பண்ணப்பட்டது. இவர் வந்து பிராமணருங்கிற என்ன வேதங்கள்லாம் கற்றுட்டு படித்து சாஸ்திரங்கள்லாம் படிச்சுக்கிறவர். சத்ரியனோட தொழில் என்ன, ஹி இஸ் அ வாரியர். இப்போ சத்ரியன் அர்ஜுனன் வந்து சத்ரியன், அவனோட குல தர்ம தொழில் என்ன, ஃபைட்டிங் பண்ணுறது தான். அப்புறம் வைசியனோட தொழில் வைசியன் வந்து அவன் வணிகங்கள்லாம் பண்ணி பண்டமாற்று முறையெல்லாம் பண்ணி எல்லாம் பண்ணுறது. சூத்ரனோட வேலை இந்த மாதிரி இந்த வேலையெல்லாம் லேபர் ஒர்க்கெல்லாம் பண்ண வேண்டியது. ஸோ அவளுக்குன்னு ஒரு வேலையை கொடுத்துருந்தது. ஆனால் வந்து கிருஷ்ணர் எந்த ஜாதி, எந்த இதில் பிராமணரில் சேர்க்கலாமா, சத்திரியனா, வைசியனா, சூத்ரனா, அதுதான் கிடையாது. கிருஷ்ணர் வந்து எந்த ஜாதியுமே கிடையாது.
அவர்கிட்ட அவர் பிராமணராகவும் இருப்பார், சத்திரியனாகவும் இருக்கலாம், வைசியனாகவும் இருக்கலாம், சூத்திரனாகவும் இருக்கலாம். எல்லாவுடைய காம்பினேஷன் தான் எல்லாரும் அவர்கிட்டயே இருக்கு. அதனால இந்த பகவத்கீதை படிக்கிறதுக்கு பிராமணா தான் படிக்கணும், இவாள்லாம் படிக்கக்கூடாது, கிறிஸ்டியன்ஸ் படிக்கக்கூடாது, முஸ்லீம்ஸ் படிக்கக்கூடாது அப்படின்னு எந்த விதமான ரூலுமே கிடையாது. யார் வேணாலும், ஏன்னா கிறிஸ்டர் வந்து எல்லாருக்கும் பொதுவானவர், யார் வேணாலும் படிக்கலாம். அதனால இந்த ஜாதி வேறுபாடுகள் இந்த இதில் கிடையாது. பகவத்கீதை படிக்கிறதே அந்த ஜாதி வேறுபாடுகள் கிடையாதுங்கிறது இதில் அண்டர்ஸ்டுட். கடவுளே எல்லாவற்றையும் படைப்பவர், எல்லாம் அவரிடந்தே பிறந்தன, எல்லாம் அவரிலேயே லயிக்கின்றன, அழிவிற்கு பிறகு எல்லாம் அவரிலேயே தங்குகின்றன. சமூக நிலையில் 4 பிரிவுகளுக்கும் அவரே படைப்பாளர். பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்ரன் 4 பிரிவை படைத்தராயினும் பகவான் கிருஷ்ணர் எந்த பிரிவையும் சேர்ந்தவர் அல்லர். மிருக நிலையில் இருந்து மனிதன் உயர்த்தி அவர்களிடம் கிருஷ்ண உணர்வை முறையாக வளர்ப்பதற்காக 4 பிரிவுகள் படைக்கப்பட்டுள்ளன. பிறப்பின் அடிப்படையில் இல்லை, குணத்தின் அடிப்படையில் தான் செயல்களின் ஒழுக்கங்களை உணர முடியும். பிறப்பினால நான் வந்து பிராமணனா இருந்து அவன் கெட்ட காரியம் பண்ணான்னா அது என்ன பிரயோஜனம்? சத்திரியனா இருந்து அவன் நல்ல காரியம் பண்ணா அது ஏன் நம்ம அந்த குணத்தை வந்து நம்ம பிளேஸ் பண்ணக்கூடாது? புரியுறதா? அதுதான் அவர் சொல்றாரு. முறையாக வளர்ப்பது குணத்தின் அடிப்படையில் தான் செயல்களின் நுணுக்கங்களை உணர முடியும். எஸ் 4.14 படிக்கும் கமலாஜி. Mataji. Yes, Mataji. 14.14. Namam karmani limpanti nami karma phale spruha iti mam yo vijanati karma birsa badyate. என்னை பாதிக்கும் எந்த வேலையும் இல்லை, செயலின் பலன்களுக்காக நான் ஆசைப்படுவது இல்லை. என்னை பற்றி இந்த உண்மையை புரிந்து கொள்பவர் வேலையின் பலன் அளிக்கும் எதிர்வெளியில் சிக்கிக்கொள்ள மாட்டார். ஒரு நிறுவனத்தின் முதலாளி தனது தொழிலாளர்கள் செய்யும் செயல்களுக்கு சரியான அல்லது தவறான பொறுப்பாளி அல்ல, பொறுப்பு தொழிலாளர்களது. ஸோ மேலே இருக்கிற அதிகாரி தான் அவன் பண்ண ஒரு இது தப்பாக போச்சுன்னா அதுக்கு அதிகாரியாக தப்பு பண்ணிடுறதுனா தொழிலாளர்கள். ஸோ அந்த தொழிலாளர்கள் கரெக்டாக பண்ணினாக்க மேலே இருக்கிற இவருக்கு வந்து கம்பெனியோட முதலாளிக்கு எல்லாம் கரெக்டாக போயிருந்துக்கும். அதுக்கு தொழிலாளர்கள் தப்பாக போச்சுன்னா இருந்துவோம். அதனால நான் வந்து என்னை புரிஞ்சுட்டு எதிர் விளைவுகளில் சிக்கிக்கொள்ளாமல் இருக்கணும் அப்படிங்கிற. இன்று உலகில் பின்பற்றப்படும் ஜாதி அமைப்பு என்று அழைக்கப்படுவது கீதையில் இந்த வசனத்தில் மறுக்கப்படுகிறது. இருதய நோய் நிபுணரின் மகனாக இருப்பதால் ஒருவன் அந்த தொழிலுக்கு செல்ல அதிக வாய்ப்பு உள்ளது, வளர்ப்பு மற்றும் ஆரம்ப சீர்படுத்தல் காரணமாக. ஆனால் தானாகவே அவரை சான்றளிக்கப்பட்ட இதய அறுவை சிகிச்சை நிபுணராக மாற்றுவதில்லை. அவர் உங்களை சமாதானப்படுத்த எவ்வளவு முயன்றாலும் அவர் உங்கள் மீதும் உங்களுக்கு தெரிந்த எவரையும் செயல்படுத்த அனுமதிக்க மாட்டீர்கள். ஒருவரின் சொந்த குண மற்றும் கர்மா குறித்து நீண்ட மற்றும் கடினமான உள்நோக்கத்திற்கு பிறகு தொழில் தேர்வு செய்யப்பட வேண்டும். ஒரு துறையில் உண்மையிலேயே மகிழ்ச்சியாகவும் வெற்றிகரமாகவும் இருக்க நீங்கள் உடல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் அறிவுபூர்வமாகவும் புலத்தின் கோரிக்கைகளுக்கு இணக்கமாக இருக்க வேண்டும். அது வர்ணாசிரமம். No matter how hard he tries to convince you, you won't let him operate on you or anyone you know. Okay. So கர்மானா என்ன, அகர்மானா என்ன? கர்மானா புண்ணிய செயல், இன்பம், மறுபிறவி. அகர்மாக்கு செயலற்ற தன்மை, பேரானந்தம், ஆன்மீகம். விகர்மா வந்து கர்மாவோட ஆப்போசிட். அது புண்ணிய செயல்னா அது பாவ செயல், இது இன்பம்னா அது துன்பம், மறுபிறவி அதுலேயும் மறுபிறவி உண்டு. ஓகே. One minute. Yes, ma 4.17 படிங்க கமலாஜி. Yes, Mataji. कर्मणो ह्यपि बोधव्यं च विकर्मणः अकर्मणश्च बोधव्यं गहना कर्मणो गतिः. செயல்களின் நுணுக்கங்களை உணர்வது மிக கடினம்.
எனவே கர்மா என்பது என்ன, விகர்மா என்றால் என்ன, அதாவது தடைப்பட்ட செயல், அகர்மா செயலின்மை என்பது என்ன என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். கர்மானா என்ன, செயல். விகர்மா தடைப்பட்ட செயல், அகர்மா பக்தி சேவையில் ஈடுபடுவது. அகர்மாங்கிறது பக்தி சேவையில். எக்ஸாம்பிள் நாரத மொழி. பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கான உண்மையான ஆர்வம் ஒருவரிடம் இருந்தால் கர்மம், அகர்மம் மற்றும் விகர்மம் என்பவற்றை வேறுபாட்டை அவன் தெளிவாக உணர வேண்டும். இவற்றை எல்லாம் புரிந்து கொள்ள ஒருவன் கிருஷ்ண உணர்வில் அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு அவர்களிடமிருந்து ரகசியத்தை அறிய வேண்டும். பகவானிடமிருந்து நேரடியாக கற்பதை போன்றதே. இல்லாவிடில் மிகச்சிறந்த அறிவாளியும் குழப்பமடைவார். யானை பாகன் குளிப்பாட்டி அதை கரைக்கு அழைத்து வருகிறார். உடனே யானை என்ன பண்றது, மண்ணை வாரி போட்டுக் கொள்கிறது. பாவ விளைவுகளில் இருந்து விடுபட வேண்டும். அது என்னதான் நம்ம குளிச்சு அதை பண்ணினாலும் அதை மறுபடியும் மண்ணை தான் அள்ளி போட்டுக்குது. அதனால அந்த பாவ வினையிலிருந்து நம்ம விடுபடணும்னாக்க பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். அது எக்ஸாம்பிள் யானையை சொன்னது. அந்த மாதிரி நம்ம இருக்காம நம்ம பக்தி தொண்டில் பாவ வினையிலிருந்து விகர்மவாதிங்கிறவங்க என்ன பண்ணுவோம், வேதங்களை பின்பற்ற மாட்டார்கள், கீழான உயிரினங்களாக மறுபிடிப்பு எடுக்கும் ஆபத்து, ஆன்மீகவாதிகளால் ஒற்றுக்கொள்ளப்பட மாட்டாது, எடுத்த பிரிவி நோக்கத்தில் தோல்வி. சரியா விகர்மனுக்கு. கர்மவாதிங்கிறவன் பக்தி உள்ளவன், வேதங்களை பின்பற்றுவான், சொர்க்கம் மற்றும் உபதேவதைகளின் உலகத்தை அடைவான், இறுதியில் ஜட உலகத்தில் திரும்பவும் பிறவியும் எடுப்பான். ஞானிங்கிறவன் யாரு, ஞானத்தின் நிலைக்கு வந்திருப்பவன், ஆத்ம தத்துவம், பயன், உலகில் விளைவு, மறுபிறப்பு மற்றும் மறுபிறப்பின் பொருள் அறிந்தவர்கள். பக்தி சேவைக்கு வருபவர்கள் மிகவும் உயர்ந்தவர்கள். ஓகே, எஸ் மா 18 படிங்க கமலாஜி. எஸ் மாதாஜி. कर्मण्य कर्म यः पश्येत् अकर्मणि च कर्म यः स बुद्धिमान् मनुष्येषु स युक्तः कृष्ण कर्म कृत्. கர்மாவின் அகர்மாவில் கர்மாவையும் காண்பவனே மனிதரில் அறிவுடையவனாகிறான். எல்லாவித செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் அவன் உன்னத நிலையில் நிலை பெற்றுள்ளான். ஓகே, கிருஷ்ண உணர்வில் செயல்படுபவன் இயற்கையாகவே கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டுள்ளார். அவருடைய செயல்கள் அனைத்தும் கிருஷ்ணருக்காகவே செய்யப்படுகின்றன. இது எக்ஸாம்பிள் வந்து நாரத மொழி அகர்மாக்கு. எஸ் 4.34 படிங்க. எஸ் மாதாஜி. எஸ் तत्विधि प्रणिपातेन परिप्रश्नेन सेवया उपदेक्ष्यन्ति ते ज्ञानं ஞானினஸ்தத்வதர்ஷினஹ. ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய். அடக்கத்துடன் அவரிடம் கேள்விகள் கேட்டு அவருக்கு தொண்டு செய். உண்மையை கண்டவர்களான தன்னுணர்வு பெற்ற ஆத்மாக்கள் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு குருவை நம்மளுக்குன்னு ஒரு ஏற்பாடு பண்ணிட்டு அந்த குருக்கு வணங்குற காரியங்கள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அவர்கிட்டேருந்து நமக்கு ஞானத்தை கற்றுக்கணும். இவாள்லாம் உட்காந்துட்டு இது இந்த பிக்சர்ல இருக்கிறது யாரு, சந்தீபினி ஆசிரமத்துல கிருஷ்ணரும் சுதாமாவும் உட்காந்துட்டு அவரோட குருவிட்ட உட்காந்துட்டு பாடம் கற்றுக்கிறார். எத்தனை ஆயக்கலைகள் 64 உட்காந்து கற்றுக்கிறதுக்கு போயிருக்கா அவள்லாம். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இந்த கதையை அப்புறமா யாராவது ஒரு மாதாஜி சொல்லுவாங்க, இல்லைன்னா நீங்களே படிச்சுக்கோங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா இருக்கும் அந்த கதை. ஸோ அந்த மாதிரி கற்றுக்கிறதுக்கு அடக்கத்தோட போவே உட்காந்துட்டு அவர்கிட்ட நம்ம கற்றுக்கணும். நமக்கு வழங்குது குரு முக்கியத்துவம். ஆன்மீக குருவை அணுகி உண்மையை அறிய முயற்சி செய்யணும். அடக்கத்துடன் அவரிடம் கேள்வி கேட்கணும். அவர் தான் உனக்கு ஞானத்தை அளிக்க முடியும். அவர் ஒருத்தர் தான் நமக்கு ஞானத்தை தரணும்னா ஒரு குரு இருந்தால் தான் நல்லபடியாக தர முடியும் நமக்கு. எஸ், அவ்வளோதான் இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. இதை வந்து பகுதி 1ல் என்ன படிக்கிறோம், ஆன்மீக அறிவை பெரும் விதம், எப்படி அறிவிக்கலாம், யாரால புரிஞ்சு கொள்ள முடியும், சீட பரம்பரை மூலமாக பெற முடியும் அப்படின்னு படித்தோம். பகுதி 2ல் பகவான் எதற்காக அவதரிக்கிறார், அதை அடையிறதுனால என்ன பலன், செயல்களின் நுணுக்கங்கள், பல்வேறு யாகங்கள் எது சிறந்தது, யாருக்காவது சொல்ல முடியுமா? ஒரே ஒரு இது என்ன ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது யார் எந்த யாகம் சிறந்தது கலியுகத்துல பண்றது? சாண்டிங் பக்தி யாகம் இல்ல, சாண்டிங் த மகாமந்திரா. கலியுகத்துல பெஸ்ட் யாகம் எதுன்னா சாண்டிங் த மகாமந்திரா. அதை ஆன்மீக அறிவை பெறும் எளிய முறை எப்படி ஈஸியா பெறலாம், அதிகாபுரமா ஒரு ஆன்மீக குருவை வச்சுக்கணும்.
ஆன்மீக குருவி குழு தகுதி வாய்ந்தவர்களை எடுக்கணும். எல்லாரையும் போலி சாமியார்கள் எல்லாம் ஆன்மீக குருன்னு எடுத்துக்க கூடாது. அது தெரிஞ்சு அவளுக்கு கரெக்டா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு ஃபீட்பேக்கை கேட்டுட்டு எடுத்துக்கணும். ஆன்மீக அறிவால் உயர்ந்த அமைதியை அடைய முடியும். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்லேருந்து இந்த ஆன்மீக அறிவை நம்ம வளர்த்துட்டோம்னாக்க நம்ம மேற்கொண்டு அமைதியை அடைய முடியும். நம்ம கோபம் இதெல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும்னா முதல்ல ஆன்மீகத்தில் நமக்கு முன்னேறினாலே போதும். அதுக்கெல்லாம் முதல்ல ஸ்டார்டிங் வித் நம்ம சாண்டிங் த மகாமந்திரா தான் முதல் பாயிண்ட். ஸோ இந்த சாப்டர்லேருந்து வாழ்க்கைக்கான பாடம். இத்தகைய விரிவான கல்வி திட்டம் பகவான் கிருஷ்ணரால் ஏற்படுத்தியுள்ள பொழுது அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அதாவது குருச்சீட பரம்பரை மற்றும் சரியான ஆசிரியரையும் குருவியும் தேட வேண்டியது நமது கடமையாகும். நமக்குன்னு ஒரு கரெக்டா ஒரு குரு ஒரு ஆசிரியரை வச்சுக்கிறோம். ஸோ இன்னொன்று இது ஒரு வாழ்க்கை பாடம் ஒன்று வச்சிருக்கேன். வெவ்வேறு விமானங்கள் வெவ்வேறு இலக்கினை நோக்கி செல்கின்றன. நீங்கள் எங்கு செல்ல விரும்புகிறீர்களோ அதற்கு ஏற்பட்ட பயணச்சீட்டை வாங்குங்கள். இது என்ன சொல்றதுக்கு இதில், அதாவது இப்போ ஏர்போர்ட்டுக்கு போய் நிற்கிறோம். இப்போ ஃப்ளைட்டு நம்ம எந்த ஃப்ளைட்டுக்கு போகணுங்கிறது, இப்போ நம்ம துபாய் போகணும் அப்படின்னா துபாய்க்கு போகணுங்கிற யூஏஇ ஃப்ளைட்டு ஏதாவது ஒன்று பிடிப்போம். இல்லைனாக்கா இப்போ அமெரிக்கா போகணும் அப்படின்னா அமெரிக்கன் ஏர்லைன்ஸ், பிரிட்டிஷ் ஏர்லைன்ஸ் அப்படின்னு. ஆஸ்திரேலியா போகணுன்னா இது சிங்கப்பூர் போனால் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ், இப்படி ஒவ்வொரு ஆஸ்திரேலியா போகணுன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்துக்கும் அது விமானம். இது இந்த டயத்தில் கிளம்புறது, ஓகே, அந்த டயத்தில் இருந்து நம்ம அந்த ஊருக்கெல்லாம் போகிறோம். அதே மாதிரி நம்ம இந்த ஆன்மீகத்தில் போகணும்னா போயிட்டு நம்ம டெஸ்டினேஷன் என்ன, நம்ம கோலாக்க விருந்தாவன் போகணுமா, நம்ம கிருஷ்ணரை போய் நம்ம அடையணும், ஃபைனல் டெஸ்டினேஷன் கோலாக்க விருந்தாவன் நமக்கு அப்படியே நம்ம தீர்மானம் பண்ணிவிட்டோம்னாக்க ஆன்மீகத்தில் நம்ம நிச்சயமாக முன்னாடி சாண்டிங் பண்ணிவிட்டு அப்புறம் பகவத்கீதை பாகவதம் கிளாஸஸ்லாம் நிறைய அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணிட்டு நிறைய இன்னும் புஸ்தகங்கள்லாம் ஆன்மீக சீலா பிரபுபாதா புஸ்தகங்கள், அவர் எவ்வளோ புஸ்தகங்கள் எழுதியிருக்காரு. சின்ன சின்ன புஸ்தகங்கள் தான் நிறைய இருக்குது, அதை வாங்கி வச்சுருக்கோம். அவரை பற்றி சீலா பிரபுபாதாவோட ஒரு புஸ்தகம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் பெரிய புஸ்தகம் இருந்தாலும் அது ரொம்பவே நல்லா இருக்கும். அதை ஒவ்வொரு இதையும் படிக்க நமக்கு ஒவ்வொரு எக்ஸாம்பிள் அதில் கிடைக்கும். அதை பார்த்து நம்மளே டெவலப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி டெஸ்டினேஷன் எதுக்கு இந்த ஏர்போர்ட் இதை சார்ட்டு போட்டுக்கேன்னா நம்ம எங்கே போகணும்னு நம்ம அதை தீர்மானம் பண்ணி வேண்டாம், இதெல்லாம் நம்ம மெட்டீரியல் வேர்ல்டே இருக்கேன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு இடத்துக்கு போய் உட்காந்துக்க வேண்டியதுதான். மறுபடியும் மறுபிரிவு நம்ம பண்ணுற அக்கிரமங்கள்லாம் பண்ணிடணும். நல்ல நல்ல காரியங்கள்லாம் பண்ணாது கெட்ட காரியமாக நம்ம பண்ணிட்டு இருந்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி அடுத்த ஜென்மம் நமக்கு இதை விட கீழ்நிலை பிரிவில் தான் போகும். அப்புறம் அந்த கீழ்நிலையிலேருந்து நம்ம மேல் வர்றதுங்கிறது நடக்கவே நடக்காது. மறுபடியும் திருப்பி அந்த இடத்துலேயே தான் நின்றுருக்கணும். அதனால பேசாமல் நம்ம இனிமேல் நல்லதாக பண்ணணும், நல்ல காரியங்கள் பண்ணணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணிட்டு நல்லதே செய்யணும், எல்லாருக்கும் நல்லது கொடுக்கணும், நம்மளும் நல்லா இருப்போம், மற்றவாளும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கணும். ஓகே, ஸோ இதோட நம்ம இந்த சாப்டர் முடிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே. அந்த மந்திரங்கள் ஒரு வாட்டி சொன்னாலே நமக்கு அதுல ஒரு இது ஆச்சா கல்பத ரூபஸ்ய கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம.